பிரதீப் ப்ரோ பாய் சொல்றது. எங்க போற? பாய் சொல்லிட்டு. இரு ப்ரோ. பிஜிஎம் தான் பேன் பண்ணாங்க ப்ரோ. இரு ப்ரோ. விளையாடாத ப்ரோ, வேஸ்ட் ப்ரோ. பிரதீப் ப்ரோ அக்கவுண்ட் பேன் பண்ண பிஜிஎம். அன்இன்ஸ்டாலே பண்ணிட்டாங்க. என்னது? அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அன்இன்ஸ்டால் பண்ணிட்டியா? ஏன்? எப்ப பேன் பண்ணிட்டாங்களா உண்மையிலே பிஜிஎம்? இல்ல நான் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். 14ஆம் தேதி நியூஸ் கேள்விப்பட்டோனே இப்ப அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாரு. வெல் டன். நியூஸ் கேள்விப்பட்டோனே நல்ல வேளை நான் அதை விளையாட போல. அது நினைச்சுக்கோ. நான் அதுலயும் யூசி போட்டு இதுலயும் யூசி போட்டு அதுல விட்டு வர மனசு இல்லாம அதுல எல்லாம் தனித்தனியா வளர்றாங்க.